காலைதோறும் புதியவை எங்களை நினைத்தருளும். நவம்பர் 23. தேவன் ராகேலை நினைத்தருளினார். அவளுக்கு தேவன் செவி கொடுத்து அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். ஆதியாகமம் 30:22. ஆப்பிரிக்காவின் அந்த பெரிய திருச்சபையின் போதகர் முழங்கால் படியிட்டு தேவனிடத்தில் ஜெபித்தார். எங்களை நினைத்தருளும் என்று அவர் கதற, கர்த்தாவே எங்களை நினைத்தருளும் என்று கூடியிருந்த அனைவரும் கதறினார்கள். அந்த காட்சியை யூடியூபில் பார்த்த நான் ஆச்சரியப்பட்டு கண்ணீர் சிந்தினேன். அந்த ஜெபம் சில மாதங்களுக்கு முன்பாக பதிவு செய்யப்பட்ட ஒன்று. ஆனாலும் சிறு வயதில் என்னுடைய போதகர் கர்த்தாவே எங்களை நினைத்தருளும் என்று அதே ஜெபத்தை ஏறெடுத்ததை அது எனக்கு நினைவுபடுத்தியது. ஒரு சிறு பிள்ளையாய் அந்த ஜெபத்தை கேட்ட நான், தேவன் சில வேளைகளில் நம்மை மறந்து விடுவார் என்று தவறாய் எண்ணிக்கொண்டேன். ஆனால் தேவன் எல்லாம் அறிந்தவர். அவர் எப்போதும் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் நம்மை நேசிக்கிறார். எபேசியர் 3:17-19 வரை. நினைவு கூறுதல் என்பதற்கு பயன்படுத்தப்படும் எபிரேய வார்த்தை யானசாகர் என்ற வார்த்தையானது. தேவன் நம்மை நினைவு கூறும்போது அவர் நமக்காக செயல்படுகிறார் என்று பொருள்படுகிறது. ஒருவரின் சார்பில் நின்று செயல்படுதல் என்று அர்த்தமாம். தேவன் நோவாவையும் அவனுடனே பேழையில் இருந்த சகல காட்டு மிருகங்களையும் சகல நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார். பூமியின் மேல் காற்றை வீச பண்ணினார். அப்பொழுது ஜலம் அமர்ந்தது. ஆதியாகமம் 8:1. மலடியாயிருந்த ராகேலை தேவன் நினைத்தருளிய போது அவளுக்கு தேவன் செவி கொடுத்து அவள் கர்ப்பம் திறக்கும்படி செய்தார். அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்றாள். நம்மை நினைத்தருளும் படிக்கு தேவனிடத்தில் கேட்பது மேன்மையான ஒரு விண்ணப்பம். அவர் எப்படி பதிலளிக்க வேண்டும் என்று அவரே தீர்மானிப்பார். நம்முடைய தாழ்மையான விண்ணப்பம் நிச்சயமாய் தேவனை அசைக்கும் என்று அறிந்து நாம் ஜெபிக்கலாம். கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணி எசேக்கியா மிகவும் அழுது தன்னை ஒப்பு கொடுத்தான். உங்களுடைய வாழ்க்கையின் எந்த பகுதிகளில் தேவன் உங்களை நினைத்தருள வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள்? ஜெபம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் செயல்பட வேண்டிய இடத்தில் எங்களை நினைத்தருளும். ஆமேன்.